இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன மிஷின், பெரிய மிஷின், பவர் மிஷின், இண்டஸ்ட்ரியல் மிஷின் எல்லா மிஷினுமே வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கிது. அதாவது ரீட்டெயிலும் நாங்கள் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து ஹோல்சேலும் பண்ணுறோம். ரீட்டெயில்னு பண்ணும்போது நார்மல் மார்ஜின் வச்சு தான் கொடுக்குறோம். ஹோல்சேல் அதாவது பல்காக நீங்கள் மிஷின் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்ருக்கோம். உங்களுக்கு நீடு இருந்துச்சுன்னா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வந்து பார்த்திங்கன்னா பெரிய மிஷின். ஃபஸ்ட்டு ஒயிட் கலரில் இருக்கிறது பெரிய மிஷின், க்ரீன் கலரில் இருக்கிறது சின்ன மிஷின். அதாவது டொமஸ்டிக் பர்பஸ் டைலர் ஷாப்பில் டைலரிங் இன்ஸ்டியூட்டில் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து சின்ன மிஷின். இது வந்து ஹோம் பர்பஸ்க்கு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்களா ஒயிட் கலர் டேபிள், அது வந்துட்டு பெரிய மிஷின். அதை வந்து கொஞ்சம் அக்கம் பக்கத்துலேயும் தச்சு தராங்க அப்படின்னா அந்த பெரிய மிஷின் எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல்க் ஆர்டராக எடுக்கும்போது நாங்கள் நல்லா பண்ணி கொடுக்குறோம், ரேட்டு நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ரீட்டைல் அதாவது வந்துட்டு ஒரு மிஷின் 2 மிஷின் அந்த மாதிரி எடுத்தாலும் நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் தான் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு நீடு இருந்துச்சுன்னா டிஸ்பிளே 3 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.